friends, welcome to ShiazLife. So போன வீக் பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம நாகர்கோயிலில் போட்டிருக்க எக்ஸிபிஷன் போயிருந்தேன் ஹிந்து காலேஜ் கிட்ட. அங்கே என்னெல்லாம் நடந்துச்சு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரிவ்யூ விலாக் இந்த மாதிரி எல்லா வீடியோஸும் கலந்து போடுவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் நாகர்கோயிலில் இந்த பிளேஸில் வந்து இயர்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நாள் வந்து போயிடுவோம் நாங்கள் ஃபேமிலியாட்டு. ஸோ இந்த வாட்டி வந்து சம்மருக்கு வந்து போட்டிருக்காங்க. போகும்போது என்னடா வாசலில் ஏதோ ஒன்று திருன்னு முழிச்சிட்ருக்கேன்னு பார்த்தா என்னோடய ஃப்ரெண்டு இவள் எதுக்கு இப்படி நிற்கிறான்னு நான் வந்து இந்த விளாக்கு இடையில சொல்கிறேன். இங்கே என்ட்ரி டிக்கெட் வந்து 90 rupees. பட் நாங்கள் அது ஃப்ரீயாக தான் போனோம். எங்களோட பெரியம்மா வந்து 3 பேருக்குன்னு சொல்லிட்டு பாஸ் வந்து தந்திருந்தாங்க. அப்படின்னா மொத்தம் 6 பேர், ஒரு டிக்கெட்டில் 3 பேர் வந்து போய்க்கலாம். ஸோ இந்த 3 டிக்கெட்லேயுமே வந்து 6 பேருக்கு ஃப்ரீயான இந்த 3 ஆக்டிவிட்டீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இந்த 3 ஆக்டிவிட்டீஸுமே வந்து நம்ம நார்மலாக வந்து காசு கொடுத்து போகணும் அப்படின்னா வந்து 100 rupees வந்து டிக்கெட் இருக்கும். பட் எங்களுக்கு ஃப்ரீனால தேங்க் காட் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு போயிட்டோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆச்சு. ஏன்னா வந்து சண்டேனால் இந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து ஃப்ரீயாலாம் ப்ரொவைட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கோம் என்னோடய ஃப்ரெண்டு எதுக்கு எனக்காண்டி பாசத்தில் வெயிட் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு. போஸ் கொடுக்கணும் சோமிஜி. வாழைப்பழம் வாங்க, பிரியாலேருந்து ஒரு வாழைப்பழம் வாங்க. ஸோ ஃபைனலி வந்து என்ட்ரன்ஸ் போயாச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய வால்ஸ் வந்து அங்கே மேக் பண்ணியிருந்தாங்க. நிறைய பிரிண்ட் அவுட்டில் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வாங்குறது மாதிரி, இல்லை வாழைப்பழம் வாங்குறது மாதிரி அப்படி ஃபன்னியாட்டு நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படி லைட்டாக சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு போகும்போது வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ வேர்ல்டு அப்படின்னு அங்கே மெயினாக வந்து இதுக்கு தான் வந்து டிக்கெட்டே, ஸ்னோ வேர்ல்டு வந்து பார்க்குறதுக்கு. இங்கே என்ன இருக்கும் அப்படின்னு உள்ளே போய் பார்த்திங்கன்னா ரியலி சூப்பராக இருக்குது. உள்ளே போய் பார்த்தா ரியலி ஒரு ஸ்னோ வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரியான எஃபெக்ட் கண்டிப்பாக இருந்ததுன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்தளவு பனி, அப்புறம் அந்த ஃபால்ஸ், இந்த மாதிரி எல்லாமே செம்ம க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஃபோட்டோஸ் வந்து எடுக்க சூப்பராக இருந்தது. அண்ட் அதோட லைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பக்கவாக இருக்குது. அண்ட் அங்கே சாங்கெல்லாம் வேறு போட்டிருந்தாங்க. செம்ம வைபாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்கள்லாம் இருக்குது இந்த ஸ்பாட் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி வந்து நான் இது ஸ்டார்டிங்கே வந்து போயிருக்கணும். ஷாப் வந்து அங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். அண்ட் நான் போனது வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து செம்ம க்ரௌடாக இருந்தது. ஸோ நீங்கள் வீக்கெண்டை விட வீக் டேஸில் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் க்ரௌட் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன். இது ஒரு லூஸ் அடிக்கடி கண்டென்ட் க்ரியேட் பண்ணி தரேன்னு இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன பிரிட்ஜ் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. 2 சைடுமே ஒரு சைடில் வந்து வாட்டர் ஃபால்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு ஸோ அந்த பிரிட்ஜு வந்து அதுக்கு இடையில போகிற மாதிரி அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அங்கே வந்து ஸ்னோ அப்படிங்கிற பேரில் வந்து ஏதோ ஒரு புகை போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து செம்ம தலைவலி உண்டாயிடுச்சு, இருமல் வந்துட்டு. ஸோ நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா எப்போவாச்சும் ஒருக்கா அந்த புகை வந்து க்ரியேட் ஆகும் ஸ்னோங்கிற நேமில். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தேன் என்னங்க. இந்த மாதிரி டென்ட் மாதிரி ஏதோ மேக் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி அது வந்து இக்லூன்னு நினைக்கிறேன். பட் அதை இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளேயும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. உள்ள லைட்டிங்ஸ் எல்லாம் சூப்பராக போட்டு சாங்கெல்லாம் போட்டிருந்தனால நல்லா இருந்துச்சு. நான் பேப்பரில் வந்து ஆட் வந்து பார்க்கும்போது இதில் போட்டிருந்தாங்க ஆஸ்திரேலியன் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் இருக்கும், அப்புறம் ஸ்னோ வேர்ல்டு இருக்கும், அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. சரி ஆஸ்திரேலியன் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் இருக்கேன்னு சொல்லி போய் பார்த்தா இந்த மாதிரி அவங்க ஆர்டிஃபிஷியலாக பண்ணி வச்சுருக்காங்க. சரி போய் பார்த்தா தான் தெரியுது இந்த மாதிரி ஃபன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. பட் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி அனிமல்ஸ் பார்க்க வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டு போயிட்டுருக்கூடிய வழியில் பார்த்திங்கன்னா 360 degree ரொட்டேட்டட் கேமரா ஸ்டாண்ட் ஒன்று அங்கே போட்டிருந்தாங்க. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு 50 rupees நினைக்கிறேன். ஸோ அதுவும் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம மெயினான ஒரு பிளேஸ், இங்கே தான் செம்ம ஜாலியாக இருக்கும். ஏன்னா நிறைய ஷாப் வச்சுருப்பாங்க. வாங்குறேன்னா இல்லையோ தெரியல, பட் வந்து நான் ஜஸ்ட் பார்த்துட்டு போனேன். அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் இருக்குதா. ஸோ ஒவ்வொன்றா வந்து பார்த்துட்டு போகலாம். ஆஸ் யூஷுவல் திருவிழா கடையில் இருக்கிற எல்லா திங்ஸுமே இங்கே இருக்கும்.
லைக் கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்ச பேங்கிள்லேருந்து கிளிப்ஸ்லேருந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ்லேருந்து எல்லாமே இங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டால் அது கண்டிப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரை பண்ணுற மசாலா ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ போனதுமே நாங்கள் இது வாங்கி கொஞ்சம் சாம்பிளுக்கு தந்திருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, செம்ம கிறிஸ்பி. இதிலே வந்து சால்ட்டு மசாலா எல்லாமே ஆட் ஆகிருக்கும். ஜஸ்ட் நம்ம என்ன இப்போ சிக்கன் அப்படின்னா இதை மட்டும் ஜஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி பொரிச்சா போதும். எல்லா வெஜிடபிள்ஸுமே இதில் போட்டு பொரிச்சாலே சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டன் மீன் எல்லாத்துமே பண்ணது ஒரே மசாலா. உப்பு காரம் மட்டும் எதுவுமே தேவையில்லை, எல்லாமே அதில் இருக்குது. எந்த காய் அது மீனில் இருக்கிற தண்ணியில் ஊற வச்சு போட்டிங்கன்னா போதுங்க. வைக்கலாம். அது 50 ரூபா. அதுக்கு தப்பா வேணீங்கன்னா 100 ரூபா. அது 1/4 கிலோ 100 ரூபா. இது 100 கிலோ 50 ரூபா. தப்பா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் தான். நான் உருளைக்கிழங்கு சார் இங்கே சாம்பிளுக்குனே வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டேன். செம்ம கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஷாப்பாக பார்த்துட்டு இருக்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரைஸ்லெட் மாடல் இருந்துச்சு. கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ஸோ கலர் கலராக போடுறதுக்கு. பட் எனக்கு இதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. பட் நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி பிடிக்கும். நிறைய மாடல் இருந்துச்சு. நீங்கள் பொறுமையாக போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எடுக்கலாம். ஆக்சுவலி எங்கள் செம்ம க்ரௌடு, கடையிலே வந்து நல்லா க்ரௌடாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து வீக் டேஸில் போகிறது பெட்டர். ஏன்னா நம்ம நிற்கக்கூட முடியாது, அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் யூனிக்கான மாடலில் இருக்கக்கூடிய கிளிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன், அழகாக இருந்து. பட் நான் இது வந்து வாங்கி யூஸே பண்ண மாட்டேன். அதனால் சரி எதுக்கு வாங்கணும் அப்படின்னு, சரி ஏதாச்சும் இருக்கும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரின்னு சொல்லி ஒவ்வொன்றா அப்படி பார்த்துட்டே போயிட்டு இருந்தேன். இங்கே கிளிப்ஸ் இந்த மாதிரி மட்டும் ஷாப் இல்லை, நிறைய ஷாப் இருந்தது. லைக் சாப்பிட்றதுக்குமே நிறைய ஷாப் இருந்தது. பாப்கார்ன், ஜிகிர்தண்டா, தென் பஞ்சு மிட்டாய், இந்த மாதிரி நிறைய ஸ்டால் அங்கங்கே இருந்துச்சு. ஸோ மம்மி வந்து என்ன பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இது வாங்கணுமா வேண்டாமான்னு இந்த மாடல் வந்து ஆக்சுவலி பார்த்துட்டு இருந்தாங்க. மம்மிக்கு வந்து இந்த மாதிரி இது இயரிங்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இயரிங்ஸ், பேங்கிள்ஸ் மாடல்லாம் பிடிக்கும். ஸோ அது வந்து வாங்கிப்பாங்க. ஸோ இது வந்து 80 ருபீஸ்னு இது ஒன்று வாங்கியிருந்தாங்க. தென் இது வந்து 70 ருபீஸ்னு வாங்கியிருந்தாங்க. இது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா 80 ருபீஸ்க்கு. இது 50 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வாங்கியிருந்தாங்க. அண்டு நெக்ஸ்ட்டு ஷாப் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃபுல் பேக் கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்தது. ஸோ அப்படி ஸ்டால்குள்ளே போயாச்சு. போய் ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கேன், ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு பேக் வந்து ரொம்ப பிடிச்சிது. ஆக்சுவலி அது வந்து நிறைய கலர்ஸ் வந்து அட்டாச் ஆகியிருந்த மாதிரி ஒரு பேக்கு. ஸோ அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பிளாக் கலர் பேக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செம்ம ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் வித்தியாசமான மாடலில் இருக்கும், பட் மேக்ஸிமம் ஷாப்பில் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு அதோட ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஸ்டாலில் இருக்கக்கூடிய ப்ரைஸ்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி இதில் நிறைய மாடல் இருக்குது. இது வந்து எல்லா ட்ரெஸ்க்குமே கொஞ்சம் மேட்ச் ஆகிற ஆப்டான கலர் மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எல்லா கலருமே அதில் இருந்துச்சா, கொஞ்சம் விண்டேஜ் மாடலில் இருக்கக்கூடிய பேக் மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஸோ வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தது. ஃபைனலி நான் வாங்கிட்டேன். பட் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் எனக்கு தோணுச்சு. 550 ருபீஸ். நான் கொஞ்சம் பார்கெயின் பண்ணி 500க்கு வாங்கியிருந்தேன். பட் இது வந்து நல்லா இருந்துச்சு. நிறைய கலர்ஸில் இந்த மாதிரி பேர்ல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி செம்ம க்ரௌடாக இருந்துச்சு ஆக்சுவலி போகக்கூடிய வழியில். எப்படிலாமோ நுழைஞ்சு ஒவ்வொரு கடையாக போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா கிட்ஸ்க்கு வந்து பொம்மை கடை வந்து போட்டிருந்தாங்க. இது 100 ருபீஸ்க்கு கீழே இந்த மாதிரி இருக்கிற டால்ஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சப்பல் ஷாப். இது வந்து ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருந்து. இதுவுமே கொஞ்சம் பரவாயில்ல. 150, 120க்கு கொஞ்சம் நீட்டான மாடலில் வந்து சப்பல்ஸ் எல்லாம் எடுக்கலாம். அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ இந்த ஷாப்லேயும் நீங்கள் போனால் விசிட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எக்ஸிபிஷன் போட்டாலே இந்த டெல்லி அப்பளும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து வீட்டுக்கு வந்து தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இதில் பார்க்குறதுக்கே டைம் பத்தாது. ஏன்னா அவ்வளோ திங்ஸ் இங்கே வந்து ஒரு வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே வச்சுருந்தாங்க. அண்ட் ஸ்கூல் வந்து இப்போ ரீஓப்பன் ஆகுது இல்லையா, ஸோ அதுக்கேற்ற திங்ஸ் எல்லாமே கூட அங்கே நிறைய இருந்துச்சு. அண்ட் நார்மலாக வந்து பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து தேவையான திங்ஸ் எல்லாமே இருந்தது. அப்புறம் வந்து ஸ்டீல்லையுமே இருந்துச்சு. நம்ம குக் பண்ணுறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லேருந்து, பாட்டில்ஸ்லேருந்து, இந்த மாதிரி ஸ்பூன்,
அப்புறம் மிரர் ஐட்டம் இந்த மாதிரி எல்லாமே நிறைய மாடலில் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய ஷாப்பாக இருந்தது. அங்கே இருக்கிறதுல இது ஒரு பெரிய ஷாப். ஸோ நம்ம இது வந்து ப்ரைஸ் எப்படி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து வாங்கணும் அப்படின்னா இது வந்து வாங்கலாம். நல்லா இருந்துச்சு. ரேட்டும் கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி செட், இந்த ஜுவல்ஸ் அந்த டேப்லெட் போடுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது பார்ட்டிஷனாக நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து வாங்கலாம். குவாலிட்டியும் சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி ஆன்லைன்லேயுமே இந்த ரேட்டில் தான் இருக்கும். ஆனால் அந்தளவு குவாலிட்டியும் சூப்பராக இருந்துச்சு. அது கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ரேட்டுக்கு தகுந்த மாதிரிங்கிறத விட ரேட்டை விட கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக தான் இருந்தது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நான் இப்போ கையில் வச்சுருக்கேன் இல்லையா, இந்த ஆர்கனைசர் கூட 110 rupees தான். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது. அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட அங்கே அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்டு குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இருந்தது. குக் பண்ணுறதுக்கு ஆஸ் யூஷுவல்லாம் சொன்ன மாதிரி இது கூட இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 300 rupees நினைக்கிறேன். நல்ல ஸ்டடியாக இருந்துச்சு. அண்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஷாப்புக்கு வந்து போயிருந்தோம். இது என்னடான்னு சொல்லி பார்க்கும்போது அது கிட்ஸுக்கான விளையாடுற ஆக்டிவிட்டீஸ்லாம் ஒன்று. இந்த மாதிரி நிறைய பால்ஸ் கலராக இருந்துச்சு. ஸோ இது வந்து 20 rupees நினைக்கிறேன். அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை ஒரு சின்ன கேப்ஷனாக பிடிச்சிருந்தேன், கலர்ஃபுல்லாக இருந்ததுன்னு. நெக்ஸ்ட்டு ஷாப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியான லைஃப்க்கு வந்து தேவையான ஃபுட்ஸ் எல்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து நம்ம நார்மலாக வந்து மில்கில் இல்லைனா நார்மல் வாட்டரில் இல்லைனா ஏதாச்சும் பூஸில் இந்த மாதிரி வந்து இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து நல்லா ஹெல்தின்னு. இதில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் நான் நோட் பண்ணல. இது வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஷாப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷாப். ஏன்னா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்போக்கி பிஸ்கட். இதில் வந்து ஒரு பிஸ்கட் வந்து பார்த்திங்கன்னா 25 rupees. ஸோ இந்த மாதிரி ஒரு பிஸ்கெட்டை வாயில் போட்டு சாப்பிட்ணும், அதுலேருந்து போக வரும். இது மேக்ஸிமம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நான் வந்து ட்ரை பண்ணதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இது ட்ரை பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நம்ம நாக்கில் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும், ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நார்மலான பிஸ்கட் சாப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. இதில் வந்து இந்த ஸ்மோக் இருக்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஷாப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ஒரு சேலில் வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து எல்லாமே என்னடா பழசாக இருக்குது அப்படின்னு பார்த்தா எல்லாமே கொஞ்சம் விண்டேஜ் திங்ஸை வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து ஜஸ்ட் பார்க்கவும் செய்யலாம் அண்ட் இது வந்து சேலும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிலவங்களுக்கு இந்த மாதிரி விண்டேஜ் திங்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே வந்து ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கான ஒரு ஷாப் என்னென்னா 90s கிட்ஸ் ஸ்பெஷல். ஸோ இதில் வந்து 90ஸில் உள்ள கேண்டீஸ், சாக்லேட்ஸ், அப்புறம் அந்த டைம் நம்ம வாங்கின திங்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய ஸ்வீட் வந்து ஒரு இப்போ தான் ஞாபகம் வருது, ஒவ்வொரு நாட்டும் மலரும் நினைவுகள் மாதிரி இப்போ தான் வந்து ஞாபகம் வருது. இந்த சாக்லேட்ஸ் இந்த ஸ்வீட்டெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் அந்த டைம் ரொம்ப ஃபேமஸான ஒரு சாக்லேட்ஸாக இருந்தது. அது இப்போவும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ 90s கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ காமிக்கிற கேண்டீஸ்லாம் கம்மி. ஆக்சுவலி இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. நான் இதில் கொஞ்சம் தான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த ஷாப் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டெம்ப்டிங்கான ஒரு ஷாப். செம்ம கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, நல்ல மனமாகவும் இருந்துச்சு. அந்த சைடில் போகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்து ஊறுகாய் ஐட்டம் அண்டு அதோட அந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஐட்டம். செம்ம ஸ்வீட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதுவும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய டைப்ஸ் ஆஃப் ஊறுகாய் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் டேஸ்ட் பண்ணதுக்கும் ஒரு ஸ்பூன் வேணால் தருவாங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு வாங்கலாம். அண்ட் இந்த மாதிரி பார்த்துட்டு போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இது ஒரு கேம் மாதிரி கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 4 or 5 rows வச்சு ஒரு கேம் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ரிங் வந்து போட்டு அது நம்மளுக்கு என்னது கிடைக்குதோ அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி கேமுக்கு வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து நிறைய வந்து பேங்கிள் வந்து ஸ்டாண்ட் அங்கே நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி நீங்கள் நிறைய பேங்கிள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, பட் எங்கே வைக்கணும் தெரிலம்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வாங்கிக்கோங்க. ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு நினைக்கிறேன். அண்ட் இந்த தேங்காய் பூ வந்து மஸ்ட் ட்ரை. நம்ம யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம். அண்ட் அங்கே வந்து அத்தார் அண்ட் பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் ஒரு தனியாக ஒரு ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. ஸோ இப்போ க்ரௌடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து ஒரு 8 or 7:30 கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். செம்ம க்ரௌடு, அங்கே நிற்கவே முடியல, அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. நாங்கள் அங்கே வந்து ஃபுட் ஸ்டாலும் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப செம்ம ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக கூப்பிட்டு போனீங்க அப்படின்னு. இந்த vlog நாங்கள் இப்போலாம் முடிச்சுக்கிறோம்.
இனி அடுத்த ஓசி டிக்கெட் தான் நாங்கள் வரோம். இப்போ ஓசி டிக்கெட்டில் தான் வந்திருக்கோம். அடுத்த ரைடு போக போகிறோம். கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இவன் எங்கே அடிக்கிறா பாருங்க மக்களை. அடுத்த ரைடு போக போகிறோம். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணியாச்சு. ஏன்னா டிக்கெட் எல்லாமே ஃப்ரீயாக இருந்தது. ஸோ எல்லோரும் ரைடுக்கு வாங்கன்னு வந்து எல்லாத்தையும் இழுத்து போட்டு கொண்டு வந்தேன். ஸோ வந்ததும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டிக்கெட் வந்து ஃப்ரீ. ஆக்சுவலி இது வந்து ட்ராகன் ரைட் வந்து போயிட்டுருந்தோம். நான் வந்து ட்ராகனோட எண்டில் இருந்தேன். அது வந்து கொஞ்சம் நல்லா த்ரில்லிங்காக இருக்கும். என்னதான் இருந்தாலும் நல்ல பயம் உண்டு. பட் இருந்தாலுமே கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்குமேன்னு சொல்லி ஏறிட்டேன். ஸோ நான் வந்து இந்த எண்டில் இருந்தேன். கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கிட்டே இருந்தாங்க. அண்டு 2 பேர் வந்து ஃப்ரெண்டில் பயந்து ஓடிட்டாங்க. அண்ட் ஒரு ரைடு முடிஞ்சு அடுத்த நெக்ஸ்ட் ரைடும் நம்மளுக்கு வந்து டிக்கெட் வந்து ஃப்ரீ. ஸோ அந்த ரைடில் வந்து ஏறலாம். இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ இந்த ரைடில் வந்து ஏறலாம் அப்படின்னு வந்து போயிட்டுருந்தோம். ஆக்சுவலி ½ அன் ஹவர் கிட்டே நின்று, ஏன்னா அவ்வளோ க்யூவாக வந்து போயிட்டு இருந்தது. ½ அன் ஹவர் கிட்டே நின்று வந்து போன ஒரு ரைடு இது. ஸோ இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்படி ரவுண்ட் அடிக்கும், லைட்டாக தலை மட்டும் கறங்குற மாதிரி இருந்துச்சு. பட் நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது இன்னுமே வந்து நல்லா இருந்துச்சு. அதுவும் டிக்கெட் வேறு ஃப்ரீயா. ஸோ சரி எதுக்கு இந்த ரைடை விடலாம், ஏறலாமேன்னு சொல்லி ஏறியாச்சு. இதுலேயும் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து ஃப்ரெண்டில் இருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக எல்லோரும் ஏறியாச்சு. ஸோ இதில் வந்து என் ஃப்ரெண்டை வந்து அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். யாருன்னா இந்த ரெட் ஷர்ட் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா சுவாமிஜி அப்படின்னு கூப்பிடுவோம். ஏன்னா வந்து அவங்க கொஞ்சம் பக்தி பரவசமாக இருப்பாங்க. அதனால நாங்கள் அவங்கள வந்து சுவாமிஜின்னு சொல்லுவோம். ஸோ ஃப்ரெண்டில் இருக்கா இல்லையா, அவள் தான் என்னோடய ஃப்ரெண்டு ப்ரீத்தி. ஸோ நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் இல்லையா, ஸோ வந்து ஹலோ மக்களேன்னு கடந்து கத்திகிட்டு இருந்தா. இந்த மாதிரி என்ஜாய் பண்ண போச்சு. மற்றபடி மீதி 2 பேரும் பார்த்திங்கன்னா ப்ரீத்தியோட ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி எல்லோரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் அதுக்கப்புறம். அண்ட் இதில் ஃபன் வந்து என்ன அப்படின்னா, இன்னொரு ரைட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான ரைட். ஸோ அதுலேயும் வந்து நாங்கள் ஏறிட்டோம். நாங்கள் யோசித்தோம் என்னடா நம்ம 4-5 பேர்கிட்ட போகிறோம், எப்படி இடம் பார்த்தோம் அப்படின்னு. பட் இந்த ரைடில் தான் நாங்கள் இப்போ போகிறோம். ஏன்னா வந்து டிக்கெட் வந்து வேஸ்ட்டாக தானே இருக்குது. ஸோ ஏறிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கான ரைட்லேயும் நாங்கள் ஏறிட்டோம். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது காமெடியாக இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஸோ இதை வந்து ஒரு மெமரபிளான ஒரு டேயாக இருந்துச்சு எங்களுக்கு. இது ஜஸ்ட்டு ஒரு ரவுண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். பட் இந்த ரைட் தான் எங்களுக்கு செம்மையாக தலை வந்து கறங்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ டிக்கெட்ஸ் இந்த 3 ரைடுமே முடிஞ்சுது. மற்றபடி இந்த ரைடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் நினைக்கிறேன். 100 ருபீஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு இது ஃப்ரீனால ஓகே ஜாலியாகிட்டு போயிட்டு வந்தாச்சு. ஸோ போகிற வழியில் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ரைட்ஸ் இருக்குது. இங்கே நிறைய ஃபுட் ஸ்டால் இருக்கனால சரி சாப்பிட்லாம் ஏதாச்சும் அப்படி சொல்லிட்டு காலிஃப்ளவர் பக்கோடா அண்ட் மசால் பூரி இந்த மாதிரி கொஞ்சம் வாங்கியிருந்தோம். மசாலா பூரியில் வந்து கருவேப்பிலலாம் ஆட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லாவே இல்லை. அண்ட் காஸ்ட்டும் ரொம்ப ஜாஸ்தி, 80 ருபீஸ் கிட்ட ஆச்சு. இதுக்கு நம்ம வெளியே நார்மலாக வாங்கி சாப்பிட்ருந்தாலே செம்ம டேஸ்டியாக இருந்திருக்கும். ஸோ ஃபுட்டுக்கு இந்த இடம் நான் அவ்வளோவா ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். மற்றபடி ஃபேமிலியாக வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்பாட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.